2 வாழை கன்று வச்சோம். இப்போ வந்து வாழை மரமாக அது பெருசாக இருக்குது. அது வந்து தார் போட்டிருக்குதுங்க. வாழைக்காயில் வந்து பூ வச்சுருக்குது. அந்த வாழைப்பூவில் வந்து பாருங்கள் தேனீ வந்து தேன் குடிச்சிட்ருக்குது. பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. நாங்கள் எங்கள் வீட்டுக்கு பின்னாடி வந்து வாழை கண்ணா வச்சோம். அது வந்து நல்லா வாழைத்தார் பெருசாக வந்துருச்சு. அங்கே பார்த்திங்கன்னா வாழைத்தார் போட்டு வாழை காய் வந்துருச்சு. பாருங்கள் எவ்வளோ பெரிய தார் போட்டிருக்குதுன்னு வாழைக்காய். அப்புறம் இதில் வந்து 2 வாழைக்கன்று வந்துகிட்டு இருக்குதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.